Welcome back guys. So இன்னைக்கு வீடியோல நாங்க என்ன பார்க்க போறோம்னா piston rings installation, position எப்படி clean பண்ணலாம் and அதோட grooves எப்படி clean பண்ணலாம் அதுக்காக வேண்டி ஒரு ஸ்பெஷல் டூல் இருக்கு. அதோட சைஸ் வேரியேஷன் டூல்ஸ் இல்லாம கூட உங்களுக்கு piston வந்து clean பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னு பார்க்கலாம். ஸோ க்ளீன் பண்ணும்போது இந்த ஏரியா மட்டும் நீங்கள் வந்து வயர் ப்ரஷில் பிடிக்கலாம். இந்த ஏரியா வந்து வயர் ப்ரஷில் பிடிக்காதீங்க. ரீசன் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவுக்கு வந்து சிலிண்டர் வாலோட அட்டாச் ஆகிறதுக்கு ரிங்ஸ் இருக்குது. ஸோ ரிங்ஸ் தான் சிலிண்டர் வாலை வந்து கிராப் பண்ணிக்கொள்ளும். அண்ட் இந்த ஏரியா வந்து ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் வயர் ப்ரஷில் பிடிச்சிடாதீங்க. பிஸ்டன் க்ளீன் பண்ணதுக்கப்புறமா நார்மலாக உங்களுக்கு கேஸ் ஸ்டவ்வில் க்ளீன் பண்ண முடியும். இதில் ஒரு வாஷிங் மிஷின் இருக்குது. ஸோ அந்த வாஷிங் மிஷினில் நாங்கள் என்ன பண்ணணும்னா மூணு க்ரூஸ் இருக்கும். ஸோ இந்த ரிங்ஸை வச்சு இப்படி ஓட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ரிங்ஸ் வந்து இப்படி ஈஸியாக உள்ளே போகுதான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. இது ஒரு பழைய ரிங். நீங்கள் சிம்பிளாக அந்த ரிங்கை வந்து பிரேக் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ பிரேக் பண்ணதுக்கப்புறமா ஸோ ஷார்ப்பாக தீட்டினதுக்கப்புறமா இந்த மாதிரி இது உள்ளுக்கு போட்டு உங்களால் இப்படி க்ளீன் பண்ண முடியும். ஈஸியாக க்ளீன் பண்ணுவோம். இதுதான் நார்மலி எல்லாருமே பண்ணுவாங்க. கொஞ்சம் வெல் எக்யூப்ட் கராஜஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஒரு டூல் யூஸ் பண்ணுவாங்க. இந்த க்ரூவை வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக வேண்டி யூஸ் பண்ணுற ஒரு டூல். ஸோ இதில் சைஸஸ் இருக்குது. சைஸ் வந்து சூஸ் பண்ணணும். ஸோ நான் எனக்கு தேவையான சைஸை வந்து நான் சூஸ் பண்ண போகிறேன். ஸோ இந்த சைஸ் இதுக்கு செட் ஆகுது. டைட் பண்ணிவிட்டு இங்கே ப்ரெஸ் பண்ணி இதை ரிலீஸ் பண்ணிவிட்டு ஸோ இதை உள்ளுக்கு நீங்கள் ஃபிட் பண்ணும்போது இந்த க்ரூவில் ஒரு லைனும் மற்ற க்ரூ இங்கே இதுலேயும் பிடிக்கும். ஸோ அதை பிடிச்சதுக்கப்புறமா இதை ஃபுல்லாக லாக் பண்ணிவிட்டு நீங்கள் சிம்பிளாக இதை இப்படி டேர்ன் பண்ணிங்கன்னா உள்ளே க்ளீன் ஆகிடும். ஈச் கேப்புக்கு வந்து ஒவ்வொரு சைஸில் மாற்றணும். எதுக்கு இவ்வளோ பெரிய வேலை, சிம்பிளாக இதே யூஸ் பண்ணலாமேன்னு சில பேர் நீங்கள் நினைக்கலாம். கொஞ்சம் டைம் எடுக்கும். பட் ஒர்க்கை வந்து எங்களுக்கு 100% அக்யூரேட்டாக எங்களால் பண்ண முடியும். பொதுவாக நீங்கள் பார்த்துருப்பீங்க சோஷியல் மீடியாவில் இட் டேக்ஸ் 6 months to build a Rolls Royce and 24 hours or 16 hours to build a Toyota. ஸோ இப்போ பிஸ்டன் க்ளீன் பண்ணுறதை பார்த்துட்டோம். இப்போது இந்த ரிங்ஸ் வந்து இன்ஸ்டால் பண்ணுறது பார்க்கலாம். ஸோ ரிங்ஸ் வந்து சில கம்பெனிஸ் வந்து ஃபுல் பேக்கேஜாக கொடுப்பாங்க, ஃபுல் பேக்காக கொடுப்பாங்க. சிலவங்க ஃபர்ஸ்ட் ரிங், செகண்ட் ரிங், அப்புறம் ஆயில் ரிங்னு செப்பரேட்டாக கொடுப்பாங்க. பட் எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு அதை ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணலாம். இப்போது ஃபர்ஸ்ட் ரிங்கும் செகண்ட் ரிங்கும் நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணுறது வந்து ரொம்பவே சிம்பிள். செகண்ட் ரிங் வந்து ஃபர்ஸ்ட் ரிங்கை விட பெருசாக இருக்கும். ஸோ ஒன் சைடை ரெண்டையும் நீங்கள் அட்டாச் பண்ணிட்டீங்கன்னா ஒரு சைடு வந்து ஓவர்லேப்பாக இருக்கும். ஸோ ஓவர்லேப்பாக இருக்கிறது வந்து எப்போவுமே ஃபர்ஸ்ட் ரிங். ஏன்னா ஃபர்ஸ்ட் ரிங்கோட கேப் வந்து எப்போவுமே சின்னதாக இருக்கும். அண்ட் செகண்ட் ரிங்கோட கேப் வந்து எப்போவுமே பெருசாக இருக்கும். இந்த ரிங்கை இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு ஒரு ஆர்டர் இருக்குது. இந்த ஸ்பைரல் ரிங் இருக்குது. ஸோ இந்த ஸ்பைரல் ரிங்கை தான் நீங்கள் இன்ஸ்டால் பண்ண போகிறீங்க. ஸோ இந்த ஸ்பைரல் ரிங் இன்ஸ்டால் பண்ணும்போது எப்போவுமே ஒரு டவுட் இருக்குது. இந்த மாதிரி எம் ஷேப்பா அப்படி இல்லைன்னா இப்படி டபுள்யூ ஷேப்பான்னு சொல்லி எங்களுக்கு ஒரு டவுட் எப்போவுமே இருந்துக்கிட்டு இருக்குது. இந்த பிஸ்டனில் வந்து ஒவ்வொரு இடத்துல வந்து இந்த ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஆகிற இந்த ஹோல்ஸ் இருக்குது. இன்கேஸ் நீங்கள் இதை வந்து இந்த மாதிரி நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா இந்த கேப்ஸில் வந்து அது மாட்டத்துக்கு ரொம்பவே சான்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் டபிள்யூலேயே இதை வந்து போடலாம். ஸோ இட் டிபெண்ட்ஸ் உங்கள் பிஸ்டனோட டைப்பை பொறுத்து அதை மாற்றிக்கொள்ளலாம். ஸோ பிஸ்டன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டுக்கு இன்ஸ்டால் பண்ண போகிறது வந்து ஆயில் ரிங். ஸோ நீங்கள் எப்போவுமே செக் பண்ணணும் அந்த ஆயில் ரிங் வந்து ஓவர்லேப் ஆகாமல் இருக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆயில் ரிங்கை இன்ஸ்டால் பண்ணலாம். செகண்ட் பார்த்தீங்கன்னா ஆயில் ரிங்குக்கு வர அந்த சைட் கேப் ரிங்கை போடலாம். ரிங் இன்ஸ்டால் பண்ணும்போது ரொம்ப பேருக்கு வர ஒரு டவுட் தான் ரிங் கேப்பை வந்து எந்த பக்கம் வைக்க போகிறோம்னு சொல்லிட்டு. ஸோ அது கன்ஃபியூஷனே தேவையில்லை. சர்டன் ஸ்ட்ரோக்ஸுக்கு அப்புறமா ரிங்ஸ் வந்து ரொட்டேட் ஆகும்.
ஸோ நீங்கள் எல்லா ரிங்ஸையும் வந்து கேப்லேருந்து 120 டிகிரியில் அடுத்த ரிங்கை வந்து ப்ளேஸ் பண்ணுங்கள். இட் டசன்ட் மேட்டர், ஏன்னா ரிங்ஸ் வந்து எப்படியுமே ரொட்டேட் ஆகும். ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் ஸ்பைரல் ரிங் போட்டோம், இப்போது அதில் சப்போர்ட்டிவாக போடுறோம். அதில் ஆப்போசிட்டில் வந்து ஸ்பைரலில் போட்டு போடுறோம். இப்படி நாங்கள் இப்போ இந்த ரிங்ஸ் போட்டுட்டோம், ஆயில் ரிங் போட்டாச்சு. ஸோ எது ஓவர்லேப்பாக இருக்குதோ அது வந்து தான் ஃபர்ஸ்ட் ரிங். ஸோ ஃபர்ஸ்ட் ரிங்கை ஒரு பக்கத்தில் வச்சுருங்க. ஸோ இப்போ செகண்ட் ரிங் எடுங்க. அதுலேயும் எங்களுக்கு இப்போ வரப்போகிற ஒரு பெரிய பிரச்சனை தான் இந்த சைடை வந்து அப்வர்ட்ஸ் வரும்னு சொல்லிட்டு. ஸோ எப்போவுமே டவுன்வேர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டிங் இருக்கும், இந்த ஒரு பெவல் இருக்கும். ஸோ இந்த கட்டிங் எப்போவுமே டவுன் வரும். அப்படி இல்லைன்னா ஏதாவது லெட்டர்ஸ் எழுதியிருப்பாங்க, இல்லைன்னா ஒரு பாயிண்ட் வச்சுருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பாயிண்ட் லெட்டர்ஸ் அப்படின்னா இந்த மாதிரி கட்டிங்ஸ் வர்றது வந்து எப்போவுமே டவுன்வேர்ட்ஸ் ஃபேஸிங் ஆகும். ஸோ இப்போது செகண்ட் ரிங் வந்து நாங்கள் போட போகிறோம். ரிங்ஸ் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கும் ஒரு டூல் இருக்குது. ஸோ இந்த டூலை யூஸ் பண்ணி உங்களுக்கு ரிங்ஸ் இன்ஸ்டால் பண்ணலாம். உங்களுக்கு ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதுன்னு சொன்னாண்டா நீங்கள் சும்மாவே கையாலேயே போடலாம். பட் பயமாக இருக்குது, பிரேக் பண்ணிடுமோட்டு பயமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த டூல் யூஸ் பண்ணி சிம்பிளாக போடலாம். டாப் ரிங் இன்ஸ்டால் பண்ண முன்னாடி டாப் ரிங்கில் கூட சைட் பார்க்க வேணும், டேப்பர் பண்ணியிருப்பாங்க. ஸோ டேப்பர் பண்ண பக்கத்தை வந்து நீங்கள் அப்வர்ட்ஸ் வைக்கணும். ஸோ உங்களுக்கு பார்க்க முடியுது ஒரு டாட் வச்சுருக்காங்க, அப்புறம் உங்களுக்கு சில லெட்டர்ஸ் கூட இருக்குது. ஸோ இப்படி இருந்துச்சுன்னா இது கண்டிப்பாக அப்வர்ட்ஸ் தான் வரும். இன்கேஸ் இந்த மாதிரி லெட்டர்ஸ் எதுவுமே இல்லைன்னா இந்த மாதிரி டேப்பர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த சாம்ஃபர் பண்ண இடத்த வந்து நீங்கள் அப்வர்ட்ஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நாங்கள் இந்த டூலை யூஸ் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். ஸோ சிம்பிளாக இதை இந்த இடத்துல இப்படி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு இப்படி பிடிச்சிடலாம். அண்ட் ஸோ ரிங்ஸ் வந்து போட்டுட்டோம். எப்போவுமே பிஸ்டன் போட முன்னாடி ஆயில் பண்ணிக்கணும். இந்த ஆயில் க்ரூஸ் எல்லாத்துக்குமே நீங்கள் ஆயில் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த ரிஸ்ட் பின்னுக்கும் ஆயில் பண்ணிக்கோங்க. இந்த சிலிண்டர் ஹோலுக்கு ஆயில் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த பேரிங்குக்கும் ஆயில் வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ பிஸ்டன் வந்து பொசிஷனில் வச்சுட்டோம். ஸோ இப்போ எங்களுக்கு தேவை ஒரு பிஸ்டன் கம்ப்ரெசர், அதில் டூல் அண்ட் ஒரு ரப்பர் மேலட் ஒன்று. ஓகே, மேக் ஷுவர் உங்களோட இந்த சர்ஃபஸ் எல்லாம் வந்து டஸ்ட் ஃப்ரீயாக ரொம்பவே க்ளீனாக இருக்கிறதா மேக் ஷுவர் பண்ணிக்கோங்க. ஹெட்ஜ் இருக்கிற பக்கத்தில் இதை வச்சு ஒரு சைடுக்கு கம்ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா உங்கள் டூலை போட்டு ஸோ ஃபுல்லாக டைட் பண்ணதுக்கப்புறமா இப்போ என்ன பண்ணுங்கள், இன்னொரு வாட்டி பேலன்ஸ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக பேலன்ஸ் பண்ணதுக்கப்புறமா சிம்பிளாக அப்படி லாக்கிங் பண்ணிட்டா அது உள்ளே போயிடும். எல்லா பிஸ்டனும் போட்டு முடிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உங்கள் ஆயில் கேப்புக்கு வந்து இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கிராங்க் ஷாஃப்ட் கிடையாது. ஸோ இது ஒரு டெமோ காட்டுறதுக்காக வேண்டி தான் இப்படி பண்ணினேன். அண்ட் கிராங்க் ஷாஃப்ட் இருந்துச்சுன்னா ஆயில் போடுறதுக்கு கண்டிப்பாக மறக்காதீங்க. ஆயிலை போட்டுட்டு ஒரு லாக்கிங் பொசிஷன் இருக்கும். ஸோ இந்த லாக் பொசிஷன் வந்து இதில் இருக்கிற லாக் பொசிஷன் பக்கத்துக்கு அலைன் ஆகி அதில் வச்சு நீங்கள் டைட் பண்ணிவிட்டு கம்பெனி போல்ட்டாக இருந்தால் கம்பெனியோட டாக் ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி டாக் போடுங்க. அண்ட் ஷேக் பண்ணி பாருங்கள், ஒரு வாட்டி என்ஜினை டேர்ன் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பிஸ்டனோட க்ரூவ் க்ளீன் பண்ணுறது எப்படின்னு பார்த்தோம். ஆஸ் யூஷுவல் நார்மலி எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தோம். ரிங் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு ஒரு டூல் பார்த்தோம், ரொம்பவே ஃபெமிலியரான ஒரு டூல், ரிங் கம்ப்ரெசர். கண்டிப்பாக வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பெல் ஐக்கான் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் வந்து உடனே உங்களுக்கு வந்து கிடைக்கும்.